போருக்கு பின் 6 வருடங்கள் கடந்து போய்விட்டது. இந்த 6 வருடங்களில் பல்வேறு மாற்றங்களை தமிழ் சமூகம் இலங்கையில் சந்தித்துள்ளது. சில மாற்றங்கள் ஆரோக்கியமானவை, சில மாற்றங்கள் ஆரோக்கியமற்றவை. தமிழ் சமூகம் கட்டியெழுப்பப்படுவதற்காக காவேரி கலாமன்றத்துடன் இணைந்து ஆஸ்திரேலிய நண்பர்களும் எடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியை உங்கள் காட்சிக்கு படைக்கின்றோம். கல்வி, கலை, சுகாதாரம், பொருளாதாரம் ஆகியவற்றில் தனித்துவமானதும் தன்னிறைவானதுமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதே எமது இந்த பயணத்தின் இலக்கு. கல்வி என்பது சமூகத்தை நேசிக்கவும் தேசத்தை கட்டியெழுப்பவும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். சமூகத்தை நேசிக்கவும் தேசத்தை கட்டியெழுப்பவும் சர்வதேச தொடர்புகளை வலுப்படுத்தி புதிய உலகம் காணும் ஒரு எதிர்கால கல்வி சமூகத்தை கட்டியெழுப்புவதை நோக்கி இந்த மாணவ சமூகம் அழைத்துச் செல்லப்படுகிறது. அவைகள் மதிப்பிட முடியாதவைகள், ஈடுகட்ட முடியாதவைகள். ஆனால் அவைகளில் இருந்துதான் இந்த பயணம் ஆரம்பமாகின்றது. இருக்கின்றவைகளை பாதுகாக்கவும் புதிய தேவைகளுக்கான தேடலை தொடங்க யாவருக்கும் ஊக்கமளிக்கப்படுகிறது. கொடி பூத்திருக்க சிந்து வழி காத்திருக்க, சின்ன கொடி பூத்திருக்க சிந்து வழி காத்திருக்க. மனமெல்லாம் பெரியவே மனிதரின் வளம் பெருகவே. தமிழர்களின் பொருளாதார வளம் என்பது அதன் மண்ணை மையப்படுத்தியது. நமது மண்ணுக்கான போராட்டத்தில் நாம் கொடுத்த உயிர்களும் உடைமை இழப்புகளும் மதிப்பிட முடியாதவை. எனவே இந்த மண்ணை பயன்படுத்தி அதன் வளங்களின் மூலம் நிரந்தர பொருளாதார வளங்களை கட்டியெழுப்புவதற்கான பயணத்தில் கைவிடப்பட்ட மற்றும் கணவன்மாரை இழந்த பெண்கள் ஈடுபடுகின்ற பயணத்தில் நாம் இணைந்திருக்கின்றோம். 2017ஆம் ஆண்டு முடிவதற்குள் 2 லட்சம் பயன் தரும் மரங்களை நடுவதன் மூலம் நிலையான பொருளாதாரத்துக்கான அடித்தளம் இங்கு இடப்படுகிறது.
எங்கள் பெயரை உயர்த்திடுவோம். விவசாயம் என்ற பெயரே நம் வெற்றி கொடியை பறக்கும். என்ற வார்த்தையை விதையாய் விதைத்திடுவோம் நாட்டில். வறுமை என்ற சொல்லை நாம் முயற்சியினால் வென்றிடுவோம். நம் தேசத்தின் பெயரை சிறப்பாய் உயர்த்திடுவோம். நாடு நம் தேசம் எங்கள் பெயரை உயர்த்திடுவோம். விவசாயம் என்ற பெயரை நம் வெற்றி கொடியை பறக்கும். விவசாயம் என்ற வார்த்தையை விதையாய் விதைத்திடுவோம் நாட்டில். வறுமை என்ற சொல்லை நாம் முயற்சியினால் வென்றிடுவோம். நம் தேசத்தின் பெயரை சிறப்பாய் உயர்த்திடுவோம். நம் தேசம் எங்கள் பெயரை உயர்த்திடுவோம். விவசாயம் என்ற பெயரை நாம் உயர்த்திடுவோம். விவசாயம் என்ற பெயரே நம் வெற்றி கொடியை பறக்கும். நம்மூரு எதற்காக பிற நாட்டிடங்க ஏந்தனும். நம்மூரிலும் வளம் உண்டு, நம் கையிலும் வலுவுண்டு. நம்மூரு நம் தேசம் எங்கள் பெயரை உயர்த்திடுவோம். விவசாயம் என்ற பெயரே நம் வெற்றி கொடியை பறக்கும். குளத்தடியில் நம் கணபதி மகாதேவா சொல்லுங்க